சார் SRIPACக்லேருந்து பேசுகிறோம். எங்ககிட்ட எல்லா வகையான பேக்கிங் மிஷினரிஸ் இருக்குது. இந்த மாதிரி பேக்கிங் மிஷினரிஸ்லாம் இருக்குது. ஃபுட் ப்ராசஸிங் தேவையான பேக்கிங் மிஷினரிலாம் இருக்குது. நம்ம கம்பெனி 2015லேருந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லா வகையான எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம மிஷின் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் தேவையான என்ன ரெக்கமெண்ட் இருக்கோ அந்த ரெக்கமெண்ட் கேட்டு மிஷினரிலாம் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்ககிட்ட ஒரு 250 வகையான மிஷினரிஸ் இருக்குது. இப்போ பர்டிகுலர் மிஷின்ஸ் இருக்குது. நான் அதை டிஸ்பிளேல வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 5 கிராம்லேருந்து 1 kg வரைக்கும். இது நியூமேக்ஸ் மிஷினு. லோ காஸ்ட்டில் பண்ணுறதுக்கு ஒரு 1500 கவர் இருந்துச்சுன்னா நம்ம மினிமமாக பண்ணுறதுக்கு பயன்படுற லோ காஸ்ட் மிஷின்ஸு நியூமேக்ஸ் மிஷினு. இது ஒரு ரிப்பன் மிஷினிங்கு. நம்ம எம்ஆர்பி எக்ஸ்பிரி டேட்டு பேட்ச் கோட் அடிக்கிற நியூமேக்ஸ் மிஷின் ரிப்பன் கோடிங் மிஷினு. இதுலேயே அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா கோடிங் மோட்டரோட யூஸ் பண்ணுற கோடிங் மிஷினு. இதுவும் ரிப்பன் கோடிங் தான். இது ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணணும், இது பெடலில் ப்ரெஸ் பண்ணணும். ஆட்டோ இருக்குது, 2 ஆப்ஷன் இருக்குது. அடுத்து வந்து ஆன்லைன் பிரிண்டிங் மிஷினு. இது வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் எஃப்எஃப்எஸ் மிஷினில் நம்ம ஃபிட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற ஆன்லைன் பிரிண்டிங் மிஷினு. இதுவும் எம்ஆர்பி பேட்ச் கோட் அடிக்கிறது தான். இது வந்து பேட்ச் கோடிங் மிஷின்ஸு. அதே எம்ஆர்பி எக்ஸ்பிரி டேட்டு மேனுஃபேக்சர் அடிக்கிற இது ஒரு டைப் ஆஃப் பேக்கிங் மிஷின், பேட்ச் கோடிங் மிஷின்ஸு. அடுத்து பார்க்கும்போது நம்ம சீலிங் மிஷினரி. 500 கவர் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி சீலிங் மிஷின் யூஸ் பண்ணலாம். அடுத்த லெவல் போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி சீலிங் மிஷின் யூஸ் பண்ணலாம். இதில் கடுகு, மிளகு, சீரகம், பவுட்ரு, லிக்யூடு, ஆயிலு அதிகமாக மூவ் ஆகும். ஒரு 10 mm சீலிங் இருக்கும். ஒரு நிமிஷத்துக்கு 35 பாக்கெட் விடலாம். 10 mm சீலிங் இருக்கும். லீக்கேஜ் இல்லாமல் இருக்கும். எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும், எல்லா ஏஜென்சிகளுக்கும், எல்லா ஸ்நாக்ஸ் காரங்களுக்கும் இந்த மிஷின் கொடுத்துட்ருக்கோம். இந்த மிஷினோட நேம் கண்டினியூ பேட் சீலிங் மிஷின் சொல்லுவோம். இவ்வளோ பவுச்சஸுமே நம்மகிட்ட இருக்குது. பவுச்சஸ்க்கான கவர்ஸு ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ப்ராடக்ட்டுகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி மிஷினரியில் சீல் பண்ணலாம் சார். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி சீலிங் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. அடுத்து இது ஒரு ஃபாயில் சீலிங் மிஷினு. ஒன்லி கண்ணாடி பாட்டில் மட்டும் உள்ள சீல் இன்னர் சீல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஃபாயில் சீலிங் மிஷின்ஸு. அடுத்து பார்க்க போகிறது இண்டக்ஷன் சீலிங் மிஷினு. இது பெட் பாட்டிலுக்கு சீல் பண்ணுற இண்டக்ஷன் சீலிங் மிஷினு. ஜாரில் பயன்படுத்துகிற எல்லாத்துக்கும் சீல் பண்ணுறது, உள்ளே இருக்க ப்ராடக்ட்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, எக்ஸ்போர்ட் ஆர்டர் எடுக்கிறதுக்கு. இது ஒரு பேக்கேஜிங் மிஷினு. இந்த மாதிரி கன்னில் இந்த 12 பாட்டில் வச்சு ரேப் பண்ணலாம். இதுலேயே எங்ககிட்ட ஒரு 4 டைப் ஆஃப் இருக்குது. ஷ்ரிங்க் ராப்பிங்லேயே இப்போ நம்ம மேனுவலாக பண்ணுறவங்களுக்கு பிகினிங்கில் இருக்கவங்களுக்கு பயன்படுத்துகிற இந்த கன்னில் யூஸ் பண்ணி இந்த 12 பாட்டில் ரேப் பண்ணுறது. அடுத்து பார்க்க போகிறது கிரானுவல் ஃபில்லிங் மிஷினு. ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து 1 kg வரைக்கும் கெப்பாசிட்டி. இது வந்து 2 கிராம்லேருந்து 100 கிராம் வரைக்கும் ஃபில் பண்ணுற கிரானுவல்ஸ் ஃபில்லிங் மிஷினு. இது மினி பேஸ்ட் ஃபில்லிங் மிஷினு. ஒரு 2 ml இருந்து 100 ml வரைக்கும் ஃபில் பண்ணுற மினி பேஸ்ட் ஃபில்லிங்ஸு. கரண்ட் இல்லாமல் யூஸ் பண்ணுறது. ஒரு ட்ரிகர் பண்ணோம்னா 100 ml ஃபில் பண்ணோம், 50 ml ஃபில் பண்ணோம். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது டிஜிட்டல் லிக்விட் ஃபில்லிங் மிஷினு. இதுவும் அதே மாதிரி லிக்விடில் சம்மந்தமாக இருக்கிறதுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அக்ரிகல்ச்சர் யூஸ் பண்ணுற ஃபெர்டிலைட்டரு, டானிக்கு ப்ளஸ் வந்து தைலம் இந்த மாதிரி லிக்விட் யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. இது வந்து பேஸ்ட் ஃபில்லிங் மிஷின் சொல்லுவோம். ரிமாட்டிக் பேஸ்ட் ஃபில்லிங் மிஷின். கம்பல்சரி யூஸ் பண்ணுற எல்லா மிஷினுமே ரிமாட்டிக்னு சொல்லுவோம். ரிமாட்டிக் ஜெனட்டிக் யூஸ் பண்ணி தான் பயன்படுத்துவோம். இது வந்து 1/2 kg வரைக்கும் உள்ளது. இதுலேயே என்கிட்ட 2 டைப் இருக்குது. லிக்விட் ஃபில்லிங் இருக்குது, பேஸ்ட் ஃபில்லிங் இருக்குது. ஃபில்லிங் மிஷினில் 6 டைப் இருக்குது. வால்யூமெட்ரிக் ஃபில்லிங் இருக்குது, ஆட்டோமேட்டிக் ஃபில்லிங் இருக்குது, டபுள் நெட் ஃபில்லிங் மிஷின் இருக்குது. இப்போ டிஸ்பிளேல வச்சிருக்கின்றதுனால கம்மியாக வச்சிருக்கேன். நெக்ஸ்ட் பார்க்குறது வேக்கம் பேக்கு. இது வந்து ஹோம்மேடுக்கு யூஸ் பண்ணுற வேக்கம் பேக்கு, சின்னதாக யூஸ் பண்ணுறதுக்கு. இதுலேயே வந்து இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட 400 mm, 500 mm, 600 mmனு 4 டைப் ஆஃப் பேக்கிங் மிஷின், வேக்கம் பேக் மிஷின்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து ட்ரேசீலிங் மிஷின். இது ஃபுட் டெலிவரி பண்ணுறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஸ்வீட்ஸு, கார்னு, இந்த மாதிரி சாப்பாடு, இந்த மாதிரி ரயில்வேல பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து கப்சீலிங் மிஷினு. பாப்கார்னு, டாட்டா குளுக்கோ இந்த மாதிரி ஃபில் பண்ணுறது யூஸ் பண்ணுறது பயன்படுத்துறது. இது வந்து பெடல் சீலிங் மிஷினு. பெடல் பண்ணால் சீல் ஆகிறதுக்கு 1 kg 5 kg ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற பெடல் சீலிங் மிஷின்ஸு. இது வந்து கன்வேயரு. நம்ம இன்ஜெக்ட் கன்வேயர்னு சொல்லுவோம். எம்ஆர்பி எக்ஸ்பிரி டேட் அடிக்கிறதுக்கு, லோடிங் கன்வேயருக்கு 2 பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு பட்டன் மிக்சிங்கு. இது மிக்ஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இட்லி மாவையும் உளுந்தையும் மிக்ஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துறோம். எதாவது ஃபுட் ப்ராசஸ்க்கு மிக்ஸ் பண்ண பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி மிஷினரிக்கு யூஸ் பண்ணுறது. இது வந்து ஒரு காட்டன் சீலர் மிஷினு. பாக்ஸ்க்கு மேலே கம்டே போட்டுறதுக்கு பயன்படுத்துகிற காட்டன் சீலர் மிஷினு. கீழே பாட்டமும் டாப்பும் ஓட்டலாம். 3 mm, 2 mm, 1 mm இன்ச் வரைக்கும் நம்ம கம்டே போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ஸ்ட்ராப்பிங் மிஷினு.
பட்டல் கட்டுறதுக்கு பாக்ஸ் கட்டுறதுக்கு பயன்படுத்துகிற ஸ்ட்ராப்பிங் மிஷினு. இதுலேயே நிறையா மாடல் இருக்குது. 101, 202, FT ஃபெதர்னு சொல்லி நம்ம என்ன பர்பஸ்க்கு என்ன லோடு என்ன கெப்பாசிட்டி கொடுக்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி மிஷினரியை ப்ரொவைட் பண்ணுவோம். இது வந்து பவுடர் ஃபில்லிங் மிஷினு. ஒன்லி பவுடர் மட்டும் ஃபில் பண்ணிக்கிறதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சின்ன சின்ன பவுடர்ஸ் பாட்டில் அடைச்சு கொண்டு வராங்களா சார், அந்த மாதிரி ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படுத்துவோம். இது வந்து ஒரு பேஸ்ட் ஃபில்லிங் மிஷினு. பேஸ்ட் ஃபில்லிங் மிஷினு ஆட்டோமேட்டிக்காக சரமாக வர்றதுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் ஊறுகாய், நெய் இந்த மாதிரி சரம் பாக்கெட்டாக மாலை மாதிரி வருதுல்ல சார், அந்த மாதிரி பயன்படுத்துறதுக்கு. பவுடரு லிக்விட் பேஸ்ட் யூஸ் பண்ணுறதுக்கு. இது வந்து கிரானுல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு கிரானுல்ஸ் யூஸ் பண்ணுறதுக்கு 5 கிராம்லேருந்து 200 கிராம்ஸ் வரைக்கும் ஃபில் பண்ணிக்கலாம். கடுகு, மிளகு, சீரகம், ஸ்நாக்ஸ் இந்த மாதிரி பர்டிகுலர் உருக்குற டைப் பயன்படுத்துகிற கிரானுல் ஃபில்லிங் மிஷின். அடுத்து இருக்கிறது பவுடர் ஃபில்லிங் மிஷின்ஸு. நம்ம சோப்பு தூளுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆட்டோமேட்டிக்காக ஃபில் பண்ணுற 5 லிட்டரு 10 லிட்டரு டின் சீலிங் மிஷினு. இது டின்னை ஃபில் பண்ணுறதுக்கு. இது வந்து ஆயில் பாக்கெட்டு 1 லிட்டரு 1/2 லிட்டரு ஆயில் பாக்கெட் ஃபில் பண்ணுறதுக்கு. அது வந்து 1 லிட்டருக்கு 100 ml 200 ml ஃபில் பண்ணுற மில்க்கு ப்ளஸ் வந்து தயிர் யூஸ் பண்ணுறதுக்கு. மேலே இருக்கிறது ஃபுல்லாக அக்சசரிஸாக ஸ்ட்ராப்பிங் மிஷினுக்கான ரோடு, கிளிப்பு, அக்சசரிஸ் மிஷின் செய்யறதுக்கான ஸ்பேர் பார்ட்ஸு, எலக்ட்ரானிக்கல் பொருள் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். பீரோலையும் ஸ்டாக் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பீரோவில் கஸ்டமர் கொடுத்துருக்க சாம்பிள் பாட்டில்ஸு, சாம்பிள் கவர்ஸு, டூல்ஸ் ஸ்பேர். இது வந்து எங்களுக்கு டூல்ஸ் சம்மந்தமாக ஸ்பேர் மிஷின் செய்கிறதுக்கான ட்ரில்லிங் மிஷினு, கட்டிங் மிஷினு, வெல்டிங் மிஷினு, கிரைண்டிங் மிஷின்ஸு இங்கெல்லாம் வச்சு தான் ஒர்க் ஷாப் மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ டிஸ்பேச்சுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு ஸ்டாப்பிங் மிஷின் டிஸ்பேச்சுக்கு ரெடியாக இருக்குது. இந்த மிஷின் ஆமாம் டிஸ்பேச்சுக்கு ரெடியாக இருக்குது. இது வந்து ஒரு ஆயில் பாக்கெட்டுக்கு ஃபில் பண்ணுறதுக்கு. ஜூஸு ப்ளஸ் வந்து தயிர், மில்க், இது 200 ml 150 ml ஃபில் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. இதுவும் டிஸ்பேச்சு சார். நம்ம நோட்டீஸ் போர்டில் எப்பயும் போல் வர்ற சர்வீஸையும் சரி, வர்ற ஆர்டரையும் சரி, பேமெண்ட் ஃபாலோவும் சரி, கண்டினியூவாக ப்ரொசீஜராக நோட்டீஸ் போர்டு போட்டு நம்ம ரெடி பண்ணி ப்ராப்பராக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம் சார். தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஏரியாலையும் மிஷின் வாங்கியிருந்தாலும் சரி, மிஷின் கொடுத்துருந்தாலும் சரி, நம்ம சர்வீஸுக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட்டாக நம்ம சர்வீஸ் டீம் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துரும். 1 நாள் இல்லை 2 நாள் 3 நாளில் உங்களுக்கு பண்ணி கொடுத்துடலாம். அது கிலோமீட்டரை பொறுத்து எங்கள் வேலையை பொறுத்து இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம் சார். ஓகே நன்றி, வணக்கம் சார்.